இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் என் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டு இன்னைக்கு நான் அனாதையா நிக்கிறேன். நீங்க சுவாசிச்ச காத்தையும் நான் சுவாசிக்கணும், நீங்க வாழ்ந்த இடத்துல நான் வாழணும்னு சுத்தி சுத்தி வந்தேன். என் காதல நீங்க புரிஞ்சுக்கவே இல்லை. கருவில இருக்கிற குழந்தைய கூட 10 மாசத்துல பாத்துடலாம். ஆனா உங்க மனசுல இருக்கிற காதலை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு 4 வருஷம் தேவைப்பட்டிருக்கு. காதல் கற்பூரம் மாதிரி, அந்த வாசனை நிறைய பெண்களுக்கு தெரியறதே இல்லை. சஞ்சய், நான் உங்களை தப்பு சொல்லல. காதல் ஒரு மனுஷனை முட்டாளாக்கி இருக்க, பைத்தியக்காரனாக்கி இருக்க, ஏன் ஒரு கொலைக்காரனை கூட ஆக்கியிருக்க. ஆனா அதே காதல் தான் பைத்தியக்காரனா இருந்த என்ன ஒரு மனுஷனாக்கி இருக்க. ஒரு பொண்ணு விரும்புறது ஒரு நாள்ல தெரியும், இல்ல ஒரு மாசத்துல தெரியும், இல்ல ஒரு வருஷத்துலயாவது தெரியும். ஆனா நீங்க என்ன விரும்பலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்க பின்னாடி சுத்தினது முட்டாள் தானே 1000 பேர் சொன்னாங்க. எனக்கு அப்ப தெரியல, ஆனா இப்ப சொல்றேன், அது மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த முட்டாள்தனத்தை இப்ப நான் மட்டும் பண்ணல. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தெருவிலையும், ரங்கநாத தெரு, ராமசாமி தெரு, என்ன மாதிரி எத்தனையோ இளைஞர்கள் சின்சியரான காதலோட முட்டாள்களை பைத்தியம் அடைஞ்சிட்டு இருக்கானுங்க. இல்ல, எந்த பொண்ணு உண்மையான காதலை புரிஞ்சுக்கிறதே இல்ல. 4 நாள் பழகிட்டு 4வது நாள் வயிற்று ரொப்பிட்டு போறானுங்களே, அவனுக்கு பின்னாடி தான் சுத்திட்டு இருப்பாங்க. காதலை பிடிச்சப்ப எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்ப எனக்கு காதலையும் பிடிக்கல, உங்களையும் பிடிக்கல. நிறைய காதலுக்காக நிறைய அழுந்துட்டேன். ஒரு அப்பாவுக்கு மகன் செய்ய வேண்டிய நியாயமான கடமையை கூட இவ்வளவு இழந்ததுக்கு அப்புறம் தான் உங்க காதல் எனக்கு கிடைக்கும்னா, அந்த பாழா போன காதல் எனக்கு வேண்டாம். இப்ப நான் எடுத்த முடிவு எனக்காக இல்ல, என்ன மாதிரி வெறி பிடிச்ச அலையிற ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் நான் ஒரு பாடமா இருப்பேன். காதல் வேணும் வேணும் தேடி போறப்ப கிடைக்காது. காதலே வேண்டான்னு கழுத்து தட்டின உடனே அது நம்ம தோலை தட்டி கூப்பிடும். அதாங்க விதிங்கிறது. லவ்வான என்னன்னு தெரியாம செத்து போறதை விட என்னன்னு தெரிஞ்சு தோத்து போறது எவ்வளவோ மேல். குட் பை.